ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஐ ஹோப் எவ்ரிபடி இஸ் டூயிங் குட். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ ஒரு ரேண்டம் vlog தான். அங்கங்கே எடுத்து சில கிளிப்பிங்ஸ் தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அண்ட் லாஸ்ட் 1 வீக்காகவே பார்த்தீங்கன்னா சென்னையில் பயங்கர மழை அண்ட் நியூஸில் பார்த்துருப்பீங்க. நிறைய இடத்துல தண்ணி இன்னுமே வற்றாமல் இருக்குது. நிறைய டேமேஜ் அண்ட் நிறைய பேர் இதனால் எஃபெக்ட் ஆகிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்காகவுமே நம்ம துவா பண்ணுவோம். அண்ட் ஐ ஹோப் எவ்ரிபடி சேஃப் அண்ட் சவுண்ட். அண்ட் அந்த ரெய்னி டேஸில் எடுத்த சில கிளிப்பிங்ஸ் தான் இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் நீங்கள் ஆல்ரெடி 2 ஷார்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. நீங்கள் இன்னும் அந்த ஷார்ட்ஸ்லாம் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள். அண்ட் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த கிளிப்பிங் பார்த்திங்கன்னா சுஹேனோட ஃபர்ஸ்ட் டே ஆஃப் ஸ்கூல். ஆல்மோஸ்ட் 1.5 வருஷத்துக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் ஸ்கூலுக்கு போகிறா. அன்றைக்குமே லைட்டாக மழை பெஞ்சிட்டு தான் இருந்துச்சு. செம்ம எக்ஸைட்டடாக இருந்தால் எப்படா ஸ்கூலுக்கு போவோன்னு. பட் எனக்கு தான் கொஞ்சம் மிக்ஸ்ட் ஃபீலிங்காகவே இருந்துச்சு. சேஃபாக இருக்குமா இல்லையான்னு கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. பட் அட் த சேம் டைம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாமேன்னு கொஞ்சம் நிம்மதியாகவும் இருந்தது. ஐ திங்க் எல்லா பேரண்ட்ஸ்க்குமே இந்த ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம விட்டதை ஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும் இல்லை? ஸோ இன்ஷால்லா நல்லதே நடக்கும்னு நம்பி அனுப்புவோம். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்க போகிறது ஒரு எம்மியான மட்டன் ரெசிபி. அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த டிஷ்ஷை ஹரியாலி மட்டன் இல்லைனா க்ரீன் மட்டன் இல்லைனா மின்ட் மட்டன் அப்படின்னு எப்படி வேணாலும் சொல்லலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேஸ்ட்டும் அப்புறம் ஒரு ஃப்ரெஷ் கரம் மசாலாவும் நம்ம அரைச்சி வச்சுக்கணும். பேஸ்ட் பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். கொத்தமல்லி இலை ஒரு அரைக்கட்டு எடுத்திருக்கேன். மின்ட் ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். அவங்களுக்கு மின்ட் ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் 4, தக்காளி 1, பூண்டு ஒரு 10 to 12 பல்லு வரை எடுத்திருக்கேன். இஞ்சி ஒரு 2 துண்டு எடுத்திருக்கேன். இது எல்லாமே 1 by 1 சாட்டே பண்ணி அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு 1 to 2 டீஸ்பூன் குக்கிங் ஆயில் எடுத்திருக்கேன். நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் எடுத்திருக்கேன். ஆயில் ஹீட் ஆன அப்புறம் எல்லா இன்க்ரீடியன்ஸும் 1 by 1 போட்டு சாட்டே பண்ணுங்கள். இதில் நம்ம அரைக்க போகிற கரம் மசாலாவை தவிர வேறு எந்த மசாலாவும் ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ இந்த சில்லிஸ் மட்டும்தான் இந்த கிரேவிக்கு காரம் தரப்போகுது. அண்ட் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லிஸ் எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டில் நம்ம கர்ட் ஆட் பண்ணுவோம். ஸோ நமக்கு இந்த பேஸ்ட் கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் கர்ட் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் பேலன்ஸ்டாக இருக்கும். இல்லைன்னா லாஸ்ட்டில் காரமே இல்லாமல் போயிடும். அண்ட் இந்த கிரேவி க்ரீன் கிரேவினால சில்லி பவுடர் ஆட் பண்ணால் கலர் சேஞ்ச் ஆகிடும். ஸோ அதனால நம்ம இதில் எந்த மசாலாவும் ஆட் பண்ண போகிறது இல்லை. பச்சை மிளகாய் நம்ம ஆயிலில் சாட்டே பண்ணுறதுக்கும் கிரேவியில் போடுறதுக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த மாதிரி ஆயிலில் போட்டு சாட்டே பண்ணும்போது அதோட ஃபுல் காரமும் அந்த ஆயிலில் தான் இருக்கும். ஃபைனலாக பார்த்திங்கன்னா இந்த பேஸ்ட்டுமே உங்களுக்கு நல்ல காரமாக இருக்கும். இதே நீங்கள் லாஸ்ட்டில் கிரேவியில் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா அதோட ஃப்ளேவர் தான் இருக்குமே தவிர அதோட ஃபுல் ஸ்பைசினஸ் அந்த கிரேவியில் கிடைக்காது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஆயிலில் சாட்டே பண்ணிட்டீங்கன்னா அதோட ஃபுல் ஸ்பைசினஸ் உங்களுக்கு கிடச்சிடும். தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் இப்போ கொத்தமல்லியும் புதினாவும் ஆட் பண்ணிடலாம். இப்போ புதினா கொத்தமல்லி எல்லாம் சாஃப்ட் ஆகிடுச்சு. இதை இப்போ தனியாக எடுத்து கூல் பண்ணி பேஸ்ட் பண்ணி வச்சிடலாம். இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் வதங்குற டைமில் நம்ம சைட் பை சைட் கரம் மசாலாவுக்கு தேவையானதெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சிடலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு 2 பே லீஃப், பெப்பர் ஒரு 1/2 டீஸ்பூன், கொரியாண்டர் சீட்ஸ் ஒரு 1/2 டீஸ்பூன், ஷாஜீரா இருந்தால் ஷாஜீரா ஒரு 1/4 டீஸ்பூன், கிராம்பு ஒரு 2, அப்புறம் ஏலக்காய் ஒரு 2, பட்டை ஒரு 1 இன்ச் அளவு. நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஸ்பைசஸோட வாசனை லைட்டாக ப்ரௌன் ஆகும்போதே அது உடனே வர ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு கூல் டவுன் பண்ணி அப்புறமா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சாட்டே பண்ண அதே பேனில் இல்லைனா குக்கரில் அகெயின் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்திருக்கேன். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் 1 to 2 மீடியம் சைஸ் ஆனியன் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஆனியன் வதங்கின அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன்.
லைட்டாக சாட்டே பண்ண அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த கரம் மசாலா வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த கரம் மசாலா ஆட் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனை வரும். ஒரு 2 to 3 மினிட்ஸ் வரை கொஞ்சம் குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம மட்டன் ஆட் பண்ணிடலாம். அன்றைக்கி நான் வந்து ஒரு 1/2 kg மட்டன் எடுத்திருந்தேன். இப்போ நம்ம மட்டன் ஆட் பண்ணிவிட்டு அந்த மசாலா ஃபுல்லாக கோட் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மட்டனோட ரானஸ் போன அப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சிருந்த மின்ட் பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். மட்டனோட அந்த ரா கலரும் ஸ்மெல்லும் போயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த மின்ட் பேஸ்ட்டை ஆட் பண்ணிடலாம். பேஸ்ட்டு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கனால கொஞ்சம் நான் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன். மட்டன் குக் ஆகிற அளவுக்கு எவ்வளோ தேவையான தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஆட் பண்ணால் போதும். இது வந்து செமி கிரேவியாக தான் இருக்கும், ரொம்ப தண்ணியாக இருக்க வேணாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு சால்ட். தயிர் வந்து ஒரு 1/2 கப் அளவு எடுத்திருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த பேஸ்ட் வந்து ரொம்ப காரம் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த தயிர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி நீங்கள் பேலன்ஸ் பண்ணிடலாம். சால்ட்டு செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். 3 to 4 விசில்ஸில் எனக்கு மட்டன் வெந்துடுச்சு. சப்போஸ் உங்களுக்கு மட்டன் வேகலை அப்படின்னா மட்டன் குக் ஆகுற வரைக்கும் விசில் வைங்க. மட்டன் ரெடி ஆகிடுச்சு, நல்லா குக் ஆகிடுச்சு மட்டன். இன்னும் ஒரு லாஸ்ட் ஃபைனல் ஸ்டெப் இருக்குது. இந்த இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா பாலாடை. நம்ம ஃப்ரெஷ் க்ரீமுக்கு பதிலாக இது யூஸ் பண்ணிக்கலாம். க்ரீம் ஆட் பண்ணுறதை விட இந்த பாலாடை ஆட் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அந்த மின்ட் பேஸ்ட் அரைச்ச மிக்சியிலே அரைச்சதுனால இந்த பாலாடை வந்து கொஞ்சம் லைட்டாக க்ரீனிஷாக இருக்கும். நார்மலாக நம்ம மட்டன் குருமாவில் வந்து தேங்காயெலாம் அரைச்சி ஊற்றுவோம்ல, ஸோ அதுக்கு பதிலாக நம்ம இந்த பாலாடை வந்து நல்லா அரைச்சி நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆக்சுவல் குருமா டேஸ்ட், ஹோட்டலில் கிடைக்கிற அந்த ஆக்சுவல் குருமா டேஸ்ட் வந்து கிடைக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இன்க்ரீடியண்ட் இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக இது கிரேவியில் ஆட் பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க விடுங்க. அவ்வளோதான், நம்மளோட க்ரீன் இல்லைன்னா ஹரியாலி இல்லைன்னா மின்ட் மட்டன் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த கிரேவி வந்து சப்பாத்தி, பூரி, தோசை இல்லைன்னா எல்லா டிஃபன் ஐட்டம்ஸ் கூடமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அன்றைக்கி வந்து இந்த கிரேவி கூட நான் பூரி தான் செஞ்சுருந்தேன். இது வந்து என்னோடய ரோட்டி மேக்கர். ஆல்மோஸ்ட் ஒரு 6 to 7 இயர்ஸ் நான் இந்த ரோட்டி மேக்கர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மோஸ்ட்டாக நிறைய பேர் பார்த்திங்கன்னா நடுவில் வந்து கவர் வச்சுருப்பாங்க ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. பட் எனக்கு கவர் வந்து அவ்வளோ செட் ஆகாது. ஸோ 2 பிளேட்லையுமே வந்து நான் ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ப்ரெஸ் பண்ணுவேன். நமக்கு ஷேப்பு வந்து கரெக்டாக ரவுண்டாக வரலைனாலும் நம்ம சுடும்போது வந்து எல்லா பூருமே பார்த்திங்கன்னா நல்லா பஃப்பாகி வரும். ஸோ அதுக்காகவே எனக்கு இந்த ரோட்டி மேக்கர் வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து தீபாவளி அன்னைக்கு எங்கள் ஏரியாவில் எடுத்த சில கிளிப்பிங்ஸ் தான். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது கேப்சர் பண்ணலான்னு நினச்சேன். பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி எதுவுமே கேப்சர் பண்ண முடியல. எடுத்த சில கிளிப்பிங்ஸில் எனக்கு கொஞ்சம் பிடிச்ச சில வீடியோஸ் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்.
இந்த கிளிப்பிங்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப மொக்கையாக இருக்குன்னு நினச்சாலும் சரி, கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன இம்ப்ரூவைஸ் பண்ணுறதுக்கு அது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் உங்கள் எல்லாரோட தீபாவளியும் எப்படி போச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். அண்ட் எப்போவும் சொல்கிற மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.